வெல்கம் டு மம்மிஸ் எம்மிஸ் சமையல். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. ஏன் ஃபஸ்ட்டு வீடியோவே என்ன ஸ்வீட் ஆரம்பிக்கலையா அப்படிலாம் கேட்காதீங்க. ஸோ ஹெல்த்தியான நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன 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 பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்குமல்லி காப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கோல்டுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. ஸோ நான் அதோட ரெசிபி சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ மல்லி, சரிங்களா? 1/4 கிலோ மல்லி எடுத்துக்கோங்க. 100 சுக்கு, திப்ளி வந்து 25 கிராம், சித்திரத்தை 25 கிராம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. ஸோ நான் குழந்தைக்கு யூஸ் பண்ணுறதுனால நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் பெரியவங்க குடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து 10 கிராம் கூட நீங்கள் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாமே நான் என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா தனித்தனியாக வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தனித்தனியாக நல்லா டைரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கருக்கக்கூடாது, சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் வறுத்ததெல்லாம் காமிச்சின்னா ரொம்ப வீடியோ லென்த்தியாக போகும். ஸோ அதெல்லாம் நான் காட்டலை. இதெல்லாம் கட் பண்ணணும், இவ்வளோ வீடியோலாம் இருக்குது. ஸோ தனித்தனியாக வறுத்ததுக்கப்புறம் சின்ன உலக்கு, ஈவன் அம்மி இருந்தால் கூட நீங்கள் சித்திரத்தை சுக்குலாம் போட்டு நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கோங்க. ஸோ என்கிட்ட இந்த உலக்கு இருக்குது, நான் இதில் தட்டி தான் ஒவ்வொன்றா தட்டி நான் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து இது பொடிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து இந்த கொரோனா பீரியட்ஸில் வந்து இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது வந்து சளி பிடிக்கவே பிடிக்காதுங்க. இது வந்து டெய்லியும் குடிக்கலாம். ஸோ சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் கொடுக்கலாம். ஸோ 1 வயசு உள்ள குழந்தைங்க அப்படின்னா ஒரு சங்கு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இது வந்து கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு காய்ச்சலாம். அதுக்கப்புறம் இந்த ரெசிபி நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ தேங்காய் பாலில் வச்சு கூட நம்ம குடிக்கலாம். பசும்பால், ஈவன் பசும்பால் பழக்கிழங்கு போட்டு கடைசியில் இந்த 1 ஸ்பூன் போட்டு கூட நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இது ரொம்ப எம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழந்தையும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இந்த ரெசிபி நான் போடுறேன். பாய்.